இன்றைய தினம் முல்லைத்தீவு குமுளமலை கிராமத்துக்கு வருகை தந்த விவசாய மற்றும் கால்நடை அமைச்சர் லால்காந்த விவசாயிகளை சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது மக்கள் தமது பிரச்சனைகளை கடிதங்கள் மூலமும் வாய்மொழி மூலமும் அமைச்சருக்கு தெரிவித்தனர். இதற்கான தீர்வுகளை உடனடியாக பெற்றுத் தருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். ராவணன் கலையகம், உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம். අඩුපාඩු පිළිබඳව කෝවිඩ අඩුපාඩු කෝවිඩ කමම් සතරි කන්දිමුරු පෙරේනාර ගම්මානේ පාම ඕනෙකට සම්බන්ධ ඔය පාරේ යන්න එන්න බැරි අපේ පාරවල් සවුත් එක මට ගන්න. මෙట్లේ දෙන්න. ඒක දුරු මචං. සුවාසින් දාලා දැන් ආදී ඉන්නවට දැන් ගෝවිත හැම වෙලාවෙම යන ග්‍රාමට ඇවිත්. ඉතින් ඒ වෙනුවෙන් ඔයාලා ගියත් බොහොම අපහසුතාවට අපේ තත්ත්වනා දෙන්න අක්කර 200ට අඩු වෙනවද වැඩිද? 200 එකකට වැවත් මේක අවුරුදු 40කට වැඩි කාලයක් මේ ප්‍රෝල් මුතානේ කරන්නේ නැතුව එහෙමම තියෙනවා කියලා 9 கிலோமீட்டர் பாதை அதோட விடுவிக்கப்படாமல் இன்னும் காணி இருக்குது. அதுக்குரிய ஆவணங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். யுத்தத்தில் துளைச்சும் போடணும். පාරේ දිග අක්කර මේ කිලෝමීටර් 9යි. අමතරව මේ ඉඩම් නිදාස් කරන්න නැතුව ෆොරස්ට් ඩිපාර්ට්මන්ට් එකේ ගොඩක් අල්ලන්නේ. අනුමල් පොයින්ට් ඒවට මේ ඇනුවල් පොයින්ට් ෆොරස්ට් එකේ ඉඳන් ෆොරස්ට් එකේ ඉඩම් නැහැ. கொஞ்சம் ෆොරස්ට් එකේ ඉඩම් කොටසක් තියෙනවා. வாங்க ஐஸ்வரன் පසු සම්බන්ධී முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஸ்பெஷலாக இயங்கிக் கொண்டிருக்கிற எங்களோட அமைப்பு இந்த அமைப்பு தான். කනට මුලතීව දිස්ත්‍රික්කයේ ස්පෙෂලි වැඩියෙන් ඇක්ටිව් වෙලා තියෙන්නේ நெய் பால் மற்றது எத்தனை விதமாக எத்தனை விதமாக மாவட்டத்தில் விவசாயத்தில் எத்தனை விவசாய இப்போ இதுக்கு தானே நெல் பயிர் செய்கைக்கு அதே போல் கால்நடை வளர்ப்பு அப்படி கால்நடை வளர்ப்பு வருமானத்துக்கு எத்தனை வீதம் இருக்கின்றார் இந்த பண்ண பால் பண்ணையை இன்னும் கொஞ்சம் அபிவிருத்தி செய்கிறாரு, இன்னும் டெவலப் ஆடு வளர்ப்பு எங்களுக்கு நாங்கள் பெருங்காட்டை அடிக்க விரும்புகிறோம். எங்களோட ஒரு சொத்து எங்களுக்கு சிறிய பத்தையில அகற்றி அதுக்குள்ள புள்ள நட்டு எங்களுக்கு மாடு வளர்க்குறதுக்கான ஒரு இடத்தை ஏற்பாடு பொடிப்பொடி அதை பூஸ்வாகத்தை என்ன அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் உரிமை உறவுறே அதே இடமா கனவேர் மாடு வித்துட்டு மாடு வித்து பின்வாங்கினோம் කස්ටමර් ඉඩම් අරක් යවන්න දෙනවනම් ඉඩම් තියෙනවා. එහෙමද? තියෙනවා. ඒ වන සංරක්ෂණ ඉඩම් ආරි උඩ எல்லாத்துக்குமே கல்ல பொறுஸ்டேக்கு இந்த மாதிரி ෆොරස්ට් එක අතරින් ඒක පාරේ ඉන්දියාවේ
කන්නේ මොරිපු බලේ පාර සම්බන්ධව තියෙන අඩපාඩු වගාවට යන පාර වගාවට එකත් ගොවිජන එකත් ඒකත් වගාවත් ටික සම්බන්ධව පාරේ ටික පාවුසු මුසිකර්ම ගොවිජන රෝඩ් එක ඩැමේජ් එක ඒ පාරේ උඩට පාර මේ විනාශ වෙලා තියෙන තත්ත්වයේ මේ විදියමයි කියලා තමයි ඒක. මේකත් වගාවට යන එකත් விவசாயிகள் அப்போது வழிபாடு கும்புரியாகிட்டு என பாரு இந்த பிராணிக்கு கொமிட்டு இல்லாமல் இருப்பீங்க அந்த உரிமையில் வாங்கினது என்ன உரிமை ப்ரொஜெக்டுக்கு கொமிட்டிக்கு கட்டானே ඒකට මොකුත් கண்ணை உரிப்பு பாரு கடுமையான மோசமடைஞ்ச ரோடு මේ අපේ ෆැක්ටරියවත් අරන් යන්න බැරි අපස්ථාවේ තියෙන්නේ ওই පාරේ තත්ති කියලා තමයි. இப்பொழுது இடத்திலே இடத்தில் கொண்டிருப்பது மக்களாட்சி உங்களுடைய பிரச்சனைகளை அமைச்சரோடு நேரடியாக கதைத்து